வணக்கம். நம்முடைய பூஜைகள்லையும், கோவில் வழிபாடுகள்லையும் மணி அடித்து பிரார்த்தனை பண்ணுவோம். இது ஏன்னு எப்போயாவது யோசிச்சிருக்கோமா? கோவிலில் மணி அடிக்கிறது, வீட்டு பூஜையில் கிளிங் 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 பெல் அடிக்கிறது, இதெல்லாம் ஏன்னு யோசிச்சிருக்கோமா? மணி ஓசை நீண்ட தூரம் பிரயாணப்படக்கூடியது. அது ஒரு அலைவரிசை போன்றது. இதனுடைய அடிப்படை தாத்பரியம் என்ன அப்படின்னா, நம்முடைய எண்ணங்கள் இருக்கிறதே, இந்த எண்ணங்கள் நீண்ட தூரம் பிரயாணப்படக்கூடியது. அதுக்கும் ஒரு சீர் உண்டு. இந்த எண்ணங்களும் மின்காந்த ஒரு அதிர்வின் மூலமாக இந்த பிரபஞ்சத்திலே ஒரு ஒளி அலைக்கற்றையாக பிரயாணித்துக்கிட்டே இருக்கும். நம்முடைய பிரார்த்தனைகள் எப்படி நிறைவேறுகிறது? ஒரு கோவிலில் நின்று பிரார்த்தனை பண்ணுறோம், பலர் கூடியிருக்கிற இடத்துல நின்று பிரார்த்தனை பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தி குவித்து நினைக்கும் எண்ணங்கள் பிரயாணப்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த எண்ணங்களுக்கு தொடர்புடைய சம்பந்தப்பட்ட யாராவது ஒருத்தருக்கு அது ரீச் ஆகும். நம்முடைய எண்ணங்கள் பிரதிபலிப்பு அங்கேருந்து அந்த ரீச்லேருந்து ஏதோ ஒரு வகையில் நமக்கே திரும்பி வரும். ஏதோ ஒரு உதவி வேணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, யார் மூலமாகவும் அந்த உதவி நமக்கு எப்படியோ அந்த பிரார்த்தனைக்கு உட்பட்டு நமக்கு எதேச்சையாக கிடைக்கிறத நம்ம பார்க்குறோம். யாரோ நம்ம டீப்பாக நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா திடீர்னு அவர் நமக்கு ஃபோன் பண்ணுவார், இல்லை வீட்டுக்கே வந்து நிற்பார், இல்லை போகிற வழியில் எங்கேயாவது பார்த்தோம், உன்னை தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீயே வந்துட்ட அப்படிம்போம். ஸோ எண்ணங்கள் ஒன்று நம்மளை யாரும் நினச்சிக்கிட்டா அதை பிரயாணப்பட்டு நம்மளை ரீச் ஆகி நமக்கு அவங்கள பற்றின நினப்பு ஏன்னே தெரியாமல் வரும். நம்ம யாரையாவது நினச்சிக்கிட்டு இருந்தாலும் அந்த எண்ணம் அவங்களுக்கு போய் ரீச் ஆகும். இது எண்ணங்களுடைய ட்ராவல். ஸோ மணி ஓசை எப்படி ட்ராவல் பண்ணுதோ அது மாதிரி நம்ம எண்ணங்களும் பிரபஞ்சத்தில் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதை நினைவுபடுத்துவது தான் இந்த மணி ஓசை. தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மணி ஓசை ஒரு திடீரென்ற விழிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். பெரும்பாலும் இது அந்த காலத்தில் எதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு நீண்ட நேரம் தியானம் பண்ணணும். தியானம் பண்ணிக்கிட்டே இருந்தால் கூட நம்ம எண்ணங்கள் திடீர்னு எங்கேயோ போய் லைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ டெங்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒருக்கா ஒரு மணி அடிக்கும்போது எங்கேயோ லைத்துக்கிட்டு இருக்கிற ஒரு எண்ணம் சட்டுன்னு விழிப்படைஞ்சு மறுபடியும் தியானத்துக்கு வருவோம். நம்மை அறியாமல் நம்மளுடைய எண்ணம் எங்கேயாவது நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். எதையோ ஒன்று நினைக்க வைக்கும், எதுலேயோ லயிச்சிருவோம். ஒரே எண்ணங்கள், அதாவது நிகழ்வு இடத்தில் நிகழ்காலத்திலே எண்ணங்கள் எப்பொழுதும் இருப்பதில்லை. ஒரு கற்பனாலோகத்திலே அல்லது கடந்த காலம் அல்லது எதிர்காலம் பற்றிய ஆசைகளில் எப்பொழுதுமே மிதந்துக்கிட்டு இருக்கும். தியானம் பண்ணும்போது நம்ம என்ன முயற்சி பண்ணுவோம்னா, நிகழ்விடத்தில் நிகழ்காலத்திலேயே நம்முடைய எண்ணங்களை அப்படியே வைத்து கொண்டிருக்க முயற்சி பண்ணுவோம். ஆனால் நம்மளை அறியாமல் அது அந்த இடத்த விட்டு நம்மளை எங்கேயோ கொண்டு போய் லைக்க வைக்கும். சட்டுன்னு ஒரு மணி ஒலி அடிக்கும்போது என்னாகும், அந்த மாயையிலேருந்து விடுபட்டு உடனே அந்த நிகழ்விடத்துக்கு நம்ம எண்ணங்கள் வந்துடும். அந்த மணியை கவனிக்க தொடங்குவோம், அந்த மணியின் சப்தத்தை கவனிக்க தொடங்குவோம். ஸோ இப்படி தியானம் பண்ணுறவங்களுக்கு உதவியாக இருக்கிற மாதிரியும் இந்த மணி ஓசையை உபயோகப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு முக்கியமான விஷயம், இந்த மணி ஓசையின் பின்புலம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனும் எண்ணங்களால் ஆனவர்கள். இந்த எண்ணங்களுடைய மிச்சம், ஆசைகள், நிறைவேறாதது, இது எல்லாமே தான் அவனுடைய அடுத்தடுத்த பிறவிகளுக்கும் காரணமாக இருக்கும். எப்போ ஒருவர் முக்தி பெறுகிறார் என்றால், இந்த எண்ணங்கள் முழுவதுமே இதயத்தில் ஒடுங்கி அமைதி பெற்று அதனுடைய ஐக்கியமாகி அழிந்து போகும்போது தான் ஒருவர் முக்தி அடைகிறார். இது உபனிஷத்தில், வேதங்களில், பல்வேறு மகான்களுடைய வாக்குகள்லையும் நம்ம படிக்கலாம். அவங்கெல்லாம் சொன்னதில் இருக்கு. அப்படி எண்ணங்கள் இதய குகையில் அடங்கி ஒடுங்கி அவை முற்றிலுமாக அழிந்து ஒரு புள்ளியிலே முடங்கி போய் கரைந்து காணாமல் போகும் அந்த கடைசி வினாடியிலே அவை அடங்கிற்று என்பதை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு மணி ஓசை வெளிப்படும் என்பது மகான்களின் வாக்கு. உதாரணமாக ரமண மகரிஷி அவருடைய அன்னையாரின் நெஞ்சிலே வலக்கரத்தையும் தலையிலே இடக்கரத்தையும் வைத்து இரு கரங்களை அவருடைய உடலில் வைத்து அந்த கடைசி காலத்தில் கடைசி மூச்சு இருக்கும் பொழுது அவர் எண்ணங்கள் முழுவதுமாக அடங்கி இதயத்தில் ஒடுங்கும் வரை கை வைத்திருந்து விட்டு அவர் முக்தி பெற்றார் என்ற அவரே உணர்ந்தவிடம்தான் அந்த கையை எடுத்ததாக அவருடைய வரலாற்று குறிப்புகளில் கூறப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்திலே ரமண மகரிஷி அவர்கள் பகவான் மற்றவரிடம் சொல்லும் பொழுது அவருடைய இதயத்தில் முழுவதுமாக எண்ணங்கள் அடங்கி டங் என்ற மணி ஓசை போல அது அடங்கியது என்று நிறைவு பெற்று அந்த ஓசை கேட்ட பிறகுதான் நான் கையை எடுத்தேன், இல்லை என்றால் இன்னும் பல காலம் அவள் பிறப்பெடுத்திருக்க வேண்டியிருக்கும் என்பது போன்ற
ஒரு செய்தியை உடன் இருந்தவர்களிடம் அவர் பகிர்ந்து கொண்டார் என்பதை பல புத்தகங்கள் வாயிலாக நாம் படித்தறிந்திருக்க முடிந்தது. ஆக மகான்களின் வாயிலாகவும் அவர்களுடைய நிஜ நிகழ்வு அவர்களே பகிர்ந்து கொண்டதன் விளைவாகவும் நமக்கு வெளிப்படுவது என்னவென்றால், முக்தி அடையும் இறுதி நேரத்திலே ஒரு மனிதனுக்கு உடலில் இருந்து வெளிப்படக்கூடிய கடைசி சப்தம் இந்த மணி போன்ற ஓசை. ஆக வீட்டில் ஒவ்வொரு முறை மணி அடிக்கும் பொழுதும் நாம் ஒவ்வொரு முறை விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டே இருப்பதற்கு தான் இந்த மணி ஓசை என்பதை நினைவு கொள்ளுங்கள். நாம் முக்தியை தேடித்தான் வாழ வேண்டும். நம்முடைய உடலோடு இந்த எண்ணங்கள் இருக்கிறதே, எண்ணங்கள் இதய குகையோடு ஐக்கியப்பட்டு முக்தி நிலை அடையும் போது ஒரு மணி ஓசை எழுகிறதே, அந்த மணி ஓசையை கேட்பதுதான் நம்முடைய வாழ்க்கையின் முக்கிய நோக்கம். இதற்காகவே நம்முடைய பூஜை புனஸ்காரங்களிலே, கோவில்களிலே மணி ஓசை வைத்து நாம் பூஜை செய்கிறோம், வழிபாடு செய்கிறோம் என்பதை ஒவ்வொருவரும் ஆழமாக புரிந்து கொண்டு வீட்டில் மணி அடித்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.